ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அனீஸ் கேசல். இந்த வீடியோவில் என்னோட ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் எண்டில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சிக்கன் ரெசிபி ஆட் பண்ணியிருக்கேன், சில்லி சிக்கன் ரெசிபி. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு தான் கேரட், பீன்ஸ் எல்லாம் சாப் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 5 to 7 டேஸே பார்த்தீங்கன்னா, டெய்லி குழம்பு பொரியல் ஆண்ட்ரே வந்துட்டு அப்படியே கொடுத்துட்ருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு அவன் வந்துட்டு எனக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருக்கான். ஸோ அதோட காம்பினேஷனாக சில்லி சிக்கனும் நான் பண்ண போகிறோம், ட்ரை சில்லி சிக்கன். ஸோ அந்த ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா, கேரட், பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு சிக்கனும் இந்த மாதிரி போன்லெஸ் சிக்கன் சாப் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்ன பீஸாக. 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு, சால்ட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு, கொஞ்சமாக பெப்பர், அந்த சிக்கனுக்கு மட்டும் தேவையான பெப்பர் ஆட் பண்ணி, ஒரு எக் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ ஒன்லி கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணால் போதும், மைதா ஒன்றும் ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக உப்பு, எக்கு, அது மாதிரி பெப்பர் ஆட் பண்ணி அதை நல்லா மேரினேஷனுக்கு வச்சுருங்க ஒரு 30 மினிட்ஸ்க்கு. இந்த மீன் டைம் பார்த்திங்கன்னா, நான் இங்கே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு சிக்கன் வந்துட்டு இந்த பக்கம் குக் பண்ணிகிட்ருக்கேன், ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அந்த பக்கம் ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி நிறைய டைம் நான் இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி ஆல்ரெடி போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் கூட இருக்குது. நான் லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோ. ஸோ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு முடிச்சுட்டேன். இப்போ வந்து சில்லி சிக்கன் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சாலும் ஒரு 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து டீப் ஃப்ரை பண்ணணும். இது வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறீங்கன்னா அப்போ தான் சில்லி சிக்கன் நல்லாயிருக்கும். நல்லா சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்துட்டு சிக்கன் எல்லாம் டீப் ஃப்ரை பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேன். இந்த மீன் டைம் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அதுக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸும் சாப் பண்ணி இங்கே ரெடியாக வச்சுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா நல்லா சின்னதாக சாப் பண்ணியிருக்கேன் சாப்பரில். வெங்காயமும் கேப்சிகமும் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக சாப் பண்ணியிருக்கேன். சிக்கன் எல்லாமே ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இந்த சில்லி சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சிக்கன் ஃப்ரை பண்ண ஆயிலே வேஸ்ட் பண்ணாமல் அதையே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு சின்ன சின்னதாக சாப் பண்ண இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணி ஒரு 1 மினிட் இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் கேப்சிகம் ஆட் பண்ணுறேன். கேப்சிகம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு இது வந்துட்டு நல்லா ஒரு 90% வரைக்கும் குக் பண்ணால் போதும். அதுக்கு மேலே குக் பண்ணாதீங்க. சாஃப்ட் ஆகக்கூடாது, க்ரன்ச்சியாக இருக்கணும் சில்லி சிக்கனுக்கு, அப்போ தான் இது நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 90% கிட்ட ஃபுல்லாக குக் ஆகிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. அட் த சேம் டைம் க்ரன்ச்சியாகவும் இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு சோயா சாஸ், ரெட் சில்லி சாஸ், க்ரீன் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் ஷெஸ்வான் சாஸும் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் கலரும் காரமும் கொடுக்கும். அதோட கொஞ்சமாக வினிகர், இது எல்லாமே உங்கள் காரத்துக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா குக் ஆகிட்ட அப்புறம் நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாஸ் கன்சிஸ்டன்சி அந்த மாதிரி தண்ணியாக கொஞ்சம் அப்படி கிரேவி மாதிரி உங்களுக்கு வேணும்னா இப்போ கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா நல்லா அது சாஸ் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணுங்கள். நான் அது எதுவுமே ஆட் பண்ணல, ட்ரை சில்லி சிக்கன் தான் பண்ணுறேன். ஸோ அதனால் டைரெக்டாகவே சிக்கன் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஷெஸ்வான் சாஸ் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே நான் எந்த கலரும் யூஸ் பண்ணல, நீங்கள் வேணால் சிக்கனில் கலர் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ரெட்டாக வரும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். அவ்வளோதான், சூப்பரான சில்லி சிக்கன் இங்கே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோதான், இங்கே லஞ்ச் வந்துட்டு சில்லி சிக்கனும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. பாத்திரம்லாம் கூட கழுவிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் கொஞ்சம் காலி ஆகிட்டுருக்கு. ஸோ அதெல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரிட்ஜ் நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். நம்ம ஃப்ரீசர்லேருந்து பார்க்கலாம். ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். உள்ளே என்னென்ன வச்சுருக்கேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இப்படி கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். இப்போ தேங்காய் கூட நான் ஸ்டோர் பண்ணுறதில்ல. தேங்காய் வந்துட்டு மம்மி வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் தேங்காய் வாங்கி தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சிக்கன் கட்லெட். இது வந்துட்டு ரொம்ப நாளெல்லாம் ஸ்டோர் பண்ண மாட்டேன். இது வந்துட்டு 2 டேஸ் முன்னாடி தான் செஞ்சேன். அப்புறம் வந்துட்டு இது மாதிரி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி இன்னொரு 2-3 டேஸ் 1 வீக்குள்ளே ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். இது வந்து சிக்கன் சாசேஜ். இதுவுமே பார்த்திங்கன்னா ஆண்ட்ரிக்கு ஈவினிங் ஸ்நாக்காக இல்லை ஷார்ட் பிரேக்கை கொடுத்து அனுப்புறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு அது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஐஸ் பேக்கு. கொஞ்சம் அடிபட்டுச்சுன்னா ஸ்வெல்லிங் எல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஐஸ் பேக். அதை எப்போ வச்சுப்பேன். இது வந்து பாலாடை எப்போ ஸ்டோர் பண்ணுவேன் இந்த மாதிரி. ஸோ அதையும் இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸில் வச்சுப்பேன். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அது இன்னும் யூஸ் பண்ணல. இங்கே பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் வந்துட்டு நான் இப்போது ஸ்டோர் பண்ணல, வெதர் பேடாக இருக்குதுன்னு. சம்மரில் மட்டும் தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ இது இந்த ட்ரேயுமே எம்டியாக இருக்குது.
இந்த கண்டெய்னர்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில எல்லாமே மசாலா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப ரேரா யூஸ் பண்ற மசாலா. இந்த மாரி பாவ் பாஜி மசாலா, சென்னா மசாலா, கஸ்டர்ட் பவுடர், கிச்சன் கிங் மசாலா அப்படின்னு இந்த இதில ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இதெல்லாம் ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்ணுவோம். 100 கிராம்ஸ் வாங்கினாலும் ரொம்ப அதிகமாயிடும். இங்க வந்து எள்ளு கூட பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ணுறத வெளிய வச்சுட்டு மத்த எக்ஸ்ட்ரா வந்துட்டு இந்த மாரி ஃப்ரீசர்ல வச்சுப்பேன். ஏன்னா எள்ளு சீக்கிரமாவே பூச்சி வந்துருது. ஸோ அதனால அத ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஃப்ரீசர் டோர்ல என்னென்ன ஸ்டோர் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இங்க பாட்டில்ஸ்ல தான் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர். இதுவுமே ரொம்ப ரேரா யூஸ் பண்றதுனால ஃப்ரீசர்ல எப்பவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இது ராகி மாவு. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது. ஸோ அதனால இத ஃப்ரீசர்ல வச்சிருக்கேன். நான் ரெகுலரா ஆண்ட்ரேக்கு ராகி மால்ட் குடுப்பேன் ஸ்கூல் போகறதுக்கு முன்னாடி. அத வந்து வெளிய வச்சிருக்கேன். இது வந்து சப்ஜா சீட்ஸ், அதுக்கப்புறம் சென்னா மசாலா, மட்டன் மசாலா அந்த மாரி ரொம்ப ரேரா யூஸ் பண்ற ஐட்டம்ஸ் வந்துட்டு இந்த மாரி பாட்டில்ஸ்ல ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசர்ல வச்சுப்பேன். இது பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு ஆரஞ்சு பீல்ஸ் ப்ளம் கேக்குக்கு யூஸ் பண்ணுறது, கேக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. இது வந்துட்டு வாங்கிட்டு வந்து கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவோம் கேக்கு. மத்ததெல்லாம் இந்த மாரி ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாரி இது பம்ப்கின் சீடு. இதுவுமே ஸ்வீட்டுக்கு, பாயசத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு மிச்சத்த இங்க வச்சுப்பேன். ஏன்னா, இதெல்லாம் நம்ம ரெகுலர் பேசிஸ்ல யூஸ் பண்ணவே மாட்டோம். அதே மாரி நான் உங்களுக்கு சொன்ன மாரி பச்சை பட்டாணி எப்போ ஃப்ரெஷ்ஷா கிடைக்குதோ அது வாங்கி இந்த மாரி ஃப்ரீசர்ல பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இது வந்து பிரெட் கிரம்ஸு. எப்போனா வந்து 2 பீஸ் பிரெட் நம்ம யூஸ் பண்ணாம வச்சோன்னா, அது வந்துட்டு மிக்ஸில அடிச்சு இந்த மாரி பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸ்நாக்ஸ்க்கு ஃப்ரை பண்ண டீப் ஃப்ரைக்கு யூஸ் ஆகும். இது வந்து கடலை மாவு. இது வந்து ரொம்ப ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்ணறதுனால, இது எல்லாத்தையும் ஃப்ரீசர்ல இந்த மாரி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். மத்தபடி நான் ஃப்ரீசர்ல வேற எதுவுமே ஸ்டோர் பண்ண மாட்டேன். அந்த சிக்கன் கட்லெட்டும், சாசேஜ் கூடமே இந்த 2, 3, 4 டேஸ்லயே நான் முடிச்சிடுவேன். அதுவுமே இருக்காது. நான்வெஜ் வாங்குனனாலும் நான் அப்பப்பயே வாங்கி ஃப்ரெஷ்ஷா யூஸ் பண்ணிப்பேன். இப்போ ஃப்ரிட்ஜ்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை மாவு 2 கண்டெய்னர் இருக்கும். 1 காலியாயிட்டு 1 தான் இருக்கு. மிச்சம் உள்ள லெஃப்ட் ஓவர் ஃபுட்டெல்லாம் இந்த மாரி டிஃபன் பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணிப்பேன். பால் இப்போ பார்த்தீங்கன்னா, எப்போ வேணுமோ அப்போ ஒரு கப்பு காய்ச்சிக்கிறேன். அது மிச்சம் உள்ள பால் அங்க இருக்கு. இது வந்து கீரை, பாலக்கீரை ஹாஃப் யூஸ் பண்ணிட்டு மிச்சம் ஹாஃப் வந்து நம்ம பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது கீழ பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ஒரு பாஸ்கெட்ல பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் இந்த மாரி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பக்கம் வந்து அது ஒரு ஃப்ரிட்ஜோட வந்த ஒரு பாஸ்கெட் தான். அதுலயும் புதினா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பாஸ்கெட்ல பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இந்த ஒரு பாஸ்கெட்ல வச்சுப்பேன். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியா இருக்கும். இது வந்து ரெகுலரா பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் தெரியும். இது நான் எ எப்பவுமே இந்த பாஸ்கெட் இங்க தான் இருக்கும். இப்படி தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். இந்த மாரி ஸ்டோர் பண்ணுறதால நமக்கு ஈஸியா இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் எப்படி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணுறது ஒரு வீடியோ இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பாஸ்கெட் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜோட வெஜிடபிள் இதோட வந்தது. அதை அங்கே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது கீழே இந்த சில் ட்ரேயில் சீஸு, பட்டரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சீஸ் ஸ்லைஸ் இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இப்போ ஸ்கூலுக்கு வந்து சீஸ் பராட்டா இல்லை சீஸ் குழி பன்னீர் அந்த மாதிரி நிறையா சீஸ் சாண்ட்விச் எல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பால், தயிரெல்லாம் இதில் வச்சுப்பேன். அது கீழே வெஜிடபிள் இந்த ட்ரேயில் தக்காளி வந்துட்டு இந்த மாதிரி இந்த பாஸ்கெட்டில் தான் வாஷ் பண்ணி இப்படியே ஓப்பனாக வச்சுப்பேன். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டப்பர்வேர் பாக்ஸில் ஒன்று பெருசு ஒன்று சின்னது வச்சுருக்கேன். அதில் தான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த பெரிய பாக்ஸில் இந்த மாதிரி பெரிய பெரிய லென்த்தியாக இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இந்த பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 15 to 20 டேஸ்னாலும் நல்லாவே அப்படியே இருக்குது. ப்ளஸ் வந்து தனித்தனியாக நம்ம ஸ்டோர் பண்ண வேண்டாம். அந்த பாக்ஸில் எடுத்தால் என்னென்ன வெஜிடபிள்ஸோ நம்ம ஈஸியாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மற்றபடி எக்ஸ்ட்ராவே எதுனா வேணும்னா அந்த கேப்பில் நான் இந்த மாதிரி சின்ன பாக்ஸில் போட்டு இப்போ முருங்கைக்காய் அதெல்லாம் வாங்கினேன்னா அந்த மாதிரி அந்த கேப்பில் வச்சுட்டு தக்காளி வச்சு ஃபுல்லாக அந்த வெஜிடபிள்ஸ் அங்கேயே நான் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிப்பேன். ஸோ சின்ன ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ்டாக வச்சா சூப்பராக நம்ம ஸ்பேஸ் சேவ் பண்ணலாம். இப்போ டோரில் பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்ன பாட்டில்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் தண்ணி ஆப்பம் செய்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அதை வச்சுப்பேன். பூண்டு உரித்து வச்சுப்பேன். இல்லை புளி பேஸ்ட்டு இல்லை லெமன் வந்து வச்சுருக்கேன். இப்போ 2 பாட்டில் காலியாக இருக்குது. இங்கே வந்துட்டு கொஞ்சம் சாஸ் சாஷே பேக்ஸ் எல்லாம் வந்துட்டு அப்படி வச்சுருக்கேன். லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. ஃபுட்டோட வரோம்ல அதெல்லாம் அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அது கீழே பார்த்திங்கன்னா தேங்காய் வந்துட்டு இப்போ துருவி இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா தேங்காய் இல்லை 1 கடையில் வாங்கி துருவி அப்படி வச்சுக்கிறேன். அப்படி இல்லைனா நிறைய எங்கள் மம்மி வீட்டிலேருந்து தேங்காய் கொடுத்தாங்கன்னா ஃப்ரீசரில் வைப்பேன். இப்போ அது இல்லை. ஒரு 2 மந்த்ஸாக நான் தேங்காய் வாங்கிட்டுருக்கேன். ஸோ அதனால் ஒரு தேங்காய் வாங்கி எப்போ வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து பிக்கிள், நான் வீட்டில் போட்ட பிக்கிள். வெளியே வச்சா கெட்டு போதும், அதனால அப்படி வச்சுருக்கேன். இந்த பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணல இந்த சாஸஸ் எல்லாம் இங்கே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறேன். கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் பாக்ஸ் இருக்குல்ல அது கீழே வச்சுப்பேன்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வினிகர் பாட்டில், இந்த சாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஸ்பில் ஆனாலும் அது எடுத்து நம்ம கிளீன் பண்ணுறது ஃப்ரிட்ஜில ரொம்பவே கஷ்டம். ஸோ அந்த ஸ்வீட் பாக்ஸ் வச்சுட்டா ஸ்பில் ஆனாலும் கீழே அது இதானாலும் அந்த பாக்ஸ் மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி மறுபடியும் நான் உள்ளே வச்சுப்பேன். ஸோ அதனால் அது ரொம்பவே சூப்பர் ஐடியா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கீழே வந்துட்டு ஒரு சின்ன ஜாம் பாட்டிலும் மில்க் மேடும் வச்சுருக்கேன். ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன டின்ஸில் 3த்துலேயும் என்ன வச்சுருக்கேன்னா, இந்த திராட்சை இருக்குல்ல, இது வந்துட்டு வெளியே வச்சா அப்படியே பூச்சி வந்துடுதுங்க. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன டின்ஸ், இது வந்துட்டு ஈஸ்ட் டின்னு, இந்த மாதிரி மூடி இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஈனோ பாட்டில். இதில் வந்துட்டு பிளாக் ரைசன்ஸ் இருக்குது. இதெல்லாம் கேக்குக்கு யூஸ் பண்ணுறது இப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அப்படியே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டின்ஸை வந்துட்டு நீங்கள் தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி லிட்டு இருக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கும் இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. அவ்வளோதான். அங்கே வேறு எதுவுமே நான் ஸ்டோர் பண்ணல. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கெச்சப்பு, அதுக்கப்புறம் மைனஸ் இருக்கும். மைனஸ் காலி ஆகிடுச்சு. இந்த ஹெர்ஷீஸ் சிரப்பு நான் யூஸ் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். இது வந்து சோடா ஜூஸ்க்கு யூஸ் பண்ணுறது. தண்ணி ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து கோல்டு வாட்டர் கேட்டாங்கன்னா கொடுக்கறதுக்கு. நான் வந்து கோல்டு வாட்டர் குடிக்கிறதே இல்லை. அவ்வளோதான். ஃப்ரிட்ஜை வந்து சிம்பிளாக நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நீட்டாக இருக்கும் ஃப்ரிட்ஜு. அதே மாதிரி ரெகுலராக க்ளீன் பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நிறைய ஸ்டோர் பண்ணாதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே டம்ப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃப்ரிட்ஜெல்லாம் அப்படியே ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜோட கூலிங் கெப்பாசிட்டி வந்து ஃபுல்லாகவே கம்மியாயிடும். நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோ ஆட் பண்ணுறேன். என்னென்ன ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம், என்னென்ன நீங்கள் வெளியே ஸ்டோர் பண்ணலாம், எதெல்லாம் கெட்டு போகும் அதை மட்டும் ஸ்டோர் பண்ணால் போதும். ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் நம்ம கிராசரி வாங்கிட்டு வந்தோன்னா ஃப்ரிட்ஜு வந்துட்டு நம்ம வார்ட்ரோப் மாதிரி எல்லாத்தையும் டம்ப் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் அதுக்குன்னே உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். என்னோடய ஃப்ரிட்ஜு இப்படி தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுப்பேன். சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. தேங்க்யூ. பிளெஸிங்ஸ் டு யூ ஆல்.